ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இது நம்ம டேஸ்ட்டு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மட்டன் பிரியாணி. அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு மட்டனை தனியாக வேக வச்சுக்கலாம். அதுக்காக குக்கரில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுமே இதில் மட்டன் சேர்த்துக்கலாம். இதில் நான் 1 kg அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். இதில் மட்டனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ இதில் நான் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திருக்கேன். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். அடுத்ததாக ஒரு கொத்து கருவேப்பிலை தலையும் இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கணும். அடுத்ததாக இதில் 1 டம்ளர் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருக்கேன். மட்டன்லேயே தண்ணி விடும். இப்போ இதில் குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு 4 விசில் போல் விட்டு எடுத்து வச்சுக்கலாம். மட்டன் வெந்துருச்சு. ப்ரெஷர் இறங்கினதுக்கப்புறமா குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மட்டன் நல்லா வந்திருக்கு. பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இதில் 2 பிரியாணி இலை, ஒரு துண்டு பட்டை, 2 அன்னாசி பூ, ஸ்டார் போல் இருக்கிற அன்னாசி பூ, இது ஒரு 3 ஏலக்காய், ஒரு 4லேருந்து 5 கிராம்பு, கொஞ்சமாக கடல் பாசி, இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சமாக பொரிய விட்டுக்கலாம். அடுத்ததாக இதில் 5 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு 4 பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கணும். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வணங்கிருச்சு. இப்போ இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கணும். அடுத்தது இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். இதில் 5 தக்காளி பழமாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கணும். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்தும் போது தக்காளி நல்லா ஈஸியாக வணங்கிடும். தக்காளி ஓரளவுக்கு நல்லாவே வணங்கிருச்சு. இந்த டைமில் புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லி நல்லா வணங்குற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஸ்டேஜ் கரெக்டாக பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாய் தூளும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூளும் சேர்த்துருக்கேன். அதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலாவும் இதில் நல்லா சேர்த்திக்கணும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மசாலாவை நல்லா வதங்க விட்டுறணும். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறமா ஆல்ரெடி நம்ம வேக வச்சுருக்க மட்டனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் சேர்த்துன உடனே 1 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இது சேர்த்துறதுனால பிரியாணி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். எல்லாமே மிக்ஸ் ஆகி நல்லா கொதிக்க வரும்போது பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கலாம். நான் 1.5 படி அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருக்கேன். ஏன்னா 1 படி அளவுக்கு அரிசி போட்டிருக்கேன். இதை ஒரு 10 நிமிஷம் போல் மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அதுக்கப்புறமா ஊற வச்சுருக்க அரிசியை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இதில் நான் 1 படி அளவுக்கு புல்லட் ரைஸ் சேர்த்துருக்கேன். புல்லட் ரைஸ் பொறுத்த வரைக்கும் பிரியாணி செய்யும் பொழுது 1 படி அளவுக்கு 1.5 படி அளவுக்கு தண்ணி வச்சா போதும், கரெக்டாக இருக்கும். அரிசி சேர்த்துன பிறகு ஒரு லெமனோட ஜூஸ் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் போல் விட்டுறலாம். அப்பப்போ எடுத்து பார்த்துக்கணும். பாருங்கள், ஓரளவுக்கு தண்ணி நல்லாவே வத்திருச்சு. ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இது கிளறி விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஆயிடுச்சு. தண்ணி ஃபுல்லாக ஓரளவுக்கு வற்றி ஒரு பாதி அளவுக்கு சாப்பாடு வெந்திருக்கு. இப்போ இதை கொஞ்சம் பக்குவமாக கிளறி விட்டுக்கணும். இல்லாட்டி சாப்பாடு உடஞ்சிரும். இந்த மாதிரி கிளறி விட்டதுக்கப்புறமா இதுக்கு மேலே கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி தலையை சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை ஃபுல்லாக நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு கரெக்டான மூடி எடுத்து மூடி அதுக்கு மேலே ஏதாவது நல்லா வெயிட் வைக்கணும். தண்ணி ஏதாவது பிடிச்சி கூட வச்சுக்கலாம். இப்போ நான் சின்ன உரல் இருக்குல்ல, அதை வச்சுருக்கேன். இது போல் வெயிட் வச்சதுக்கப்புறமா சிம்லேயே ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு இதை வேக விடணும். அடுத்து ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா இதை ஆஃப் பண்ணிடணும். இப்போ ஆஃப் பண்ணி ஒரு 1/4 மணி நேரம் பக்கம் ஆயிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகி பிரியாணி சூப்பராக வெந்துருச்சு. பிரியாணி நல்லா சூப்பராக மட்டனில் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. பார்க்கவே செமையாக இருக்குது. இந்த மட்டன் பிரியாணியை ரைத்தாவும் எலும்பு போட்ட மட்டன் குழம்போடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.